friends, welcome to Sri Shweta Collections. இன்னைக்கு நம்ம வீடியோல cotton nighty collection பார்க்க போறோம். எல்லா weekdaysம் new collection 12 pm அப்ப அப்லோட் பண்ணிடுவோம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர subscribe பண்ணி வெச்சுக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷனையும் choose பண்ணி வெச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல cotton nighty collection பார்க்க போறோம். வீடியோலயே first நம்ம பார்த்துட்டு இருக்குது pure cotton. அதுலயே embroidery available இருக்கு. Body design தாங்க நியூ டிசைன் ரொம்பவே லாங் டைம் இப்போ வந்து திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். கஸ்டமர்ட்ட இருந்து எங்களுக்கு நிறைய ஃபீட்பேக் வந்தது. திரும்பவும் அப்லோட் பண்ண சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நிறைய கலர்ஸ் இருக்குது, அதாவது நிறைய பிரிண்டட் டிசைன் இருக்குது. ஸோ எது வேணுமோ எனக்கு கொஞ்சம் மார்க் பண்ணி அனுப்பிடுங்க. இந்த நைட்டிஸில் ஃப்ரண்ட் சைடில் பாக்கெட் வந்துடும். மற்றபடி ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா பைப்பிங் அவைலபிள். ஒரு ஸ்டிச் மட்டும்தான் இருக்கும், சிங்கிள் ஸ்டிச் மட்டும்தான். எக்ஸ்ட்ரா ஒன்று போடும்போது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். என்ன தான் எல்லா நைட்டிஸ்லையும் ஓவர்லாக் சிங்கிள் ஸ்டிச் இருந்தால் கூட நம்ம ஒன்று எக்ஸ்ட்ரா போடும்போது தாங்க நல்ல லைஃப் வரும். இந்த நைட்டிஸோட மெஷர்மெண்ட் எல்லாமே சைடில் மென்ஷன் பண்ணிக்கோ இல்லையா, அந்த மெஷர்மெண்ட்டு மட்டும்தான் அவைலபிள். உங்களுக்கு இதை விடவும் சின்ன சைஸ் வேணும்னா நீங்கள் லைட்டாக ஷேப் பண்ணணும். இன்றைக்கி பார்த்துட்ருக்கிற நைட்டி எல்லாமே அனிமல் பிரிண்டட் டிசைன். ஸோ எது வேணுமோ எனக்கு கொஞ்சம் மார்க் பண்ணி அனுப்பிடுங்க. உங்களுக்கு ஃபோட்டோஸ் தேவைப்பட்டதுன்னா சொல்லுங்கள், நான் அதையும் சென்ட் பண்ணுறேன். மற்றபடி உங்களுக்கு இன்ஸ்டா பேஜ் லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் அட்டாச் பண்ணியிருக்கோம், நீங்கள் அங்கேயும் போய் செக் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்பவே அழகான டிசைன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய நைட்டிஸ் இருந்தால் கூட இது மாதிரி அப்லோட் பண்ணும்போது சீக்கிரமாக அவைல் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸில் வர கலெக்ஷன் பிடிச்சிருந்ததுன்னா முக்கியமாக லைக் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற நைட்டிலையும் ஃபுல் அண்ட் ஃபுல் அனிமல் பிரிண்டட் டிசைன், கலர் காம்போஸ் எல்லாமே சேமாக இருக்கும். எம்ப்ராய்டரி மட்டும் வேரி ஆகுது. மற்றபடி பியூர் காட்டன் நைட்டி. இதுலேயுமே டைகர் பிரிண்ட், லிப்பார்ட் பிரிண்ட் எல்லா டிசைனுமே இருக்குது. ரொம்பவே ஃபேன்டாஸ்டிக்கான டிசைன் இதெல்லாம். அடுத்தது பியூர் காட்டன். இந்த நைட்டில் பார்த்தீங்கன்னா அழகான ரவுண்ட் நெக் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் மிரர் ஒர்க் இருக்குது, எம்ப்ராய்டரி இருக்குது. சென்டரில் மட்டும் ஃப்ளீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. பாடியில் பார்த்தீங்கன்னாலும் அந்த தாண்டியா பல்லக் டிசைன் இருக்குது. இந்த நைட்டிஸ்லேயுமே ஃப்ரண்ட் சைடில் பாக்கெட் அவைலபிள், சிங்கிள் ஸ்டிச் இருக்கும். எக்ஸ்ட்ரா நீங்கள் கண்டிப்பாக போடும்போது நல்லா லைஃப் வரும். இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ ஃபர்ஸ்ட்டு யார் வராங்களோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லா கலர்ஸுமே கிடைக்கும், எல்லா டிசைனுமே கிடைக்கும். அப்படியே ஒன் ஸ்டாக் அவுட் ஆனால் கூட திரும்பவும் கண்டிப்பாக நாங்கள் ரீஸ்டாக் பண்ணுவோம். எங்களுக்கு டைம் மட்டும் கொஞ்சம் கொடுத்தா போதும். இதுலேயுமே ரவுண்ட் நெக் மிரர் ஒர்க் இருக்குது. சென்டரில் ஃப்ளீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாமே ட்ரெடிஷ்னலான கலர்ஸ், மெரூன், ரெட், அது மாதிரி ப்ளூ. தேர்ட் ஒன் ப்ளூ. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற நைட்டிலையும் மோஸ்ட் டிமாண்டட் நெக் பேட்டர்ன். லாஸ்ட் டைம் நாங்கள் இது மாதிரி அப்லோட் பண்ணும்போது நிறைய ஆர்டர்ஸ் வந்தது. இன்றைக்கி லிமிட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே டார்க் கலர்ஸ். ஃப்ளாரல் பிரிண்ட்டு மட்டும் கலர் வேரி ஆகுது, பிங்க், க்ரீன் அண்ட் எல்லோ. இதுவுமே பியூர் காட்டன். இந்த நைட்டிஸ்லையுமே ஃப்ரண்ட் சைடில் பாக்கெட் அவைலபிள். இந்த ப்ளூமே நல்லா டார்க்காக இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா கலர்ஸுமே நல்லா டார்க்காக பிரைட்டாக இருக்குது. ரெகுலர் வேர்க்கு ஆப்டான கலர்ஸ். அடுத்தது அழகான யூனிக் பேட்டர்ன். இதுலேயுமே எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. லைட்டாக மிரர் ஒர்க்கும் அவைலபிள். மெட்டீரியல் நல்ல சாஃப்டாக இருக்கும். இதுவுமே காட்டன் மெட்டீரியல். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளாரல் டிசைன் அவைலபிள். செஸ்ட் 52 அது மாதிரி இருந்ததுன்னா XXL பர்சன் கூட செட் ஆகும். இதுலேயும் நாங்கள் மென்ஷன் பண்ணிடுறோம். ஸோ எல்லாத்துக்கும் மெஷர்மெண்ட்டையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிங்கிள் பீஸ் கலெக்ஷன். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பிரிண்டட் டிசைன். யோக்கில் அழகாக எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற நைட்டி பியோர் காட்டன். இதில் பார்த்தீங்கன்னா ஹிப்பில் உங்களுக்கு நாட் கொடுத்துருக்காங்க இல்லையா, வேர் பண்ணும்போது ஷேப்பாக அழகாக இருக்கும். லென்த்து பார்த்தீங்கன்னா 52 to 53 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ யாருக்கு சூட் ஆகுமோ அவங்க இந்த நைட்டிஸை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி யோக்கில் அழகாக எம்ப்ராய்டரி இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாமே டார்க் கலர்ஸும் கூட. இது மாதிரி நாட் வச்ச நைட்டிலாம் நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க, வேர் பண்ணும்போது ரொம்பவே நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதே தான் நாங்கள் மண்டேவும் அப்லோட் பண்ணியிருந்தோம். கஸ்டமர் எங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் எம்ப்ராய்டரியோடு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பியோர் காட்டன். இதில் பைப்பிங் அவைலபிள். பாடி ஃபுல்லாகவும் டிசைன் வேரி ஆகும் ஒரு நைட்டிக்கும். ஓப்பன் பிக்கில் பார்த்திங்கன்னா அந்த வார்லி டிசைன் இருக்குது. ஸோ யாருக்கு சூட் ஆகுமோ அவங்க அந்த பிரிண்ட்டை அவைல் பண்ணிக்கோங்க. மற்றபடி கலம்காரி பிரிண்டட் டிசைன் ரொம்பவே யூனிக்கான கலர்ஸ். மற்ற நைட்டிஸ் எல்லாம் விட இந்த செட்டு கொஞ்சம் அழகாகவே இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. அடுத்தது பியோர் காட்டன். இதில் பார்த்தீங்கன்னா யோக்கில் அழகாக அந்த மேங்கோ எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நியூ கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இந்த கலர்ஸுமே ரொம்பவே அழகாக இருக்கும். யோக்கில் அழகாக அந்த மிரர் ஒர்க்கும் இருக்குது, எம்ப்ராய்டரியும் இருக்குது. கலர்ஸும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ். கிரே, மஸ்டர்ட், ஆனியன் பிங்க், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெஹந்தி க்ரீன். இது எல்லாமே நல்ல சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற நைட்டி பியோர் காட்டன் பத்திக் நைட்டி. மெட்டீரியல் கொஞ்சம் நல்லா திக்காகவே இருக்கும். மற்ற நைட்டிஸை கம்பேர் பண்ணும்போது இந்த நைட்டி கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஏன்னா அதோட குவாலிட்டி நல்ல திக்காக இருக்கும், லைஃப் வரும், நல்ல ஃபேட் ஆகாது, நல்ல வாஷ் பண்ணால் கூட கலர் அப்படியே இருக்கும். அடுத்தது பைப்பிங் நைட்டி. இந்த கலர்ஸுமே ரொம்பவே பிரைட்டாக இருக்கும். நல்ல சாஃப்டான மெட்டீரியல், ஒரு பட்டர் மாதிரி இருக்கும் இந்த நைட்டியோட மெட்டீரியல். வீடியோவில் பார்க்கும்போது சிம்பிளாக நீட்டாக இருக்குது, ஆனால் வேர் பண்ணும்போது நல்ல ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். எல்லாமே டார்க் கலர்ஸ், பிரைட்டான கலர்ஸ். இந்த வீடியோலேயே எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஆர்டரை கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இமேஜஸ் தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் பண்ணியிருக்கோம், நீங்கள் அங்கேயும் செக் பண்ணிக்கலாம்.